அஸ்ஸலாமு அலைக்கும். அதாவது அறிவும் பொருளும் அப்படிங்கிற டாபிக்ல இன்னைக்கு நம்ம பார்ப்போம். சரியா? சில பேர் நீ உலகத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டே பேர் தான். ஒன்று கடவுள் இருக்குன்னு சொல்றவன், இன்னொன்று கடவுள் இல்லை, இயற்கை தான், அறிவு தான் எல்லாம் அப்படின்னு சொல்றவங்க. ரெண்டு விதமான மக்கள் இருக்காங்க. ஓகேவா? பேசிக்கா பார்த்தா அதே மாதிரி நம்ம ஒரு விஷயத்த நம்ம பேசிக்கா தெரிஞ்சுப்போம். அதாவது நாத்திகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை எங்களுக்கு அறிவு இருக்கு, இதை வச்சு நாங்கள் வந்து இந்த உலகத்துல வாழ்ந்துப்போம், கடவுள் எங்களுக்கு எதுவுமே சொல்லித்தர தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓகேவா? நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. அல்லா தாலா வந்து ஆத நபியை படைச்சு இந்த பூமியில, ஆத நபின்னு அவ்வளோ மாதிரி மனிதரை தான் இன்னைக்கு தன்னை நாத்திகன்னு சொல்லக்கூடியவனும் மனிதன் தான். ஆத நபியை படைச்சு அவருக்கும் பகுத்தறிவை கொடுத்து இந்த பூமியில அப்படியே சும்மா விட்டுருல. அல்ல இன்னொரு இடத்துல என்ன சொல்றான், ஆதமுக்கு நாம் எல்லா பொருட்களையும் பற்றியும் கற்றுக் கொடுத்தோம்கான். அறிவாலயத்தை நல்லா படைச்சான், அப்ப அப்படியே இந்த பூமியில அப்படியே விட்டுற வேண்டியதானே, உன் அறிவை வச்சு நீ இந்த பூமியில பொழைச்சிக்கண்டு, ஏன் எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கணும்? அப்ப நம்ம அறிவை வச்சு இந்த உலகத்துல எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியாது. ஓகேவா? நம்ம அறிவாளியாக இருந்தாலும் அல்லாவோட துணை வேணும், உதவி வேணும், அவனோட போதனைகள் நம்மளுக்கு வேணும். அப்பதான் இந்த அறிவை வச்சு இந்த உலகத்துல வாழ முடியும். சில பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க, பகுத்தறிவு எதுக்குன்னே அவங்களுக்கு தெரிய மாட்டேது. பகுத்தறிவு எதுக்குண்டா அல்லாஹ் சொல்றது ஏத்துக்கிறதுக்கு நிராகரிக்கிறதுக்கு தான் பகுத்தறிவு. இவன் என்ன நினைச்சுக்கிறான், உலகத்துல நன்மை தீமைய அணுகி வாழ்றதுக்கு தான் பகுத்தறிவு இவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான். அப்படி கிடையாது. பகுத்தறிவு எது கொடுக்கப்படுதுன்னா, அல்லாஹ் சொல்றது ஏத்துக்குன்னு இல்ல மறுக்கணும், இதுக்கு தான் நம்மளுக்கு பகுத்தறிவு கொடுக்கப்பட்டது. நம்ம இந்த பூமியில ஒன்னொன்னத்திலே பகுத்தறிவை பயன்படுத்தி வாழ்றதுக்காக பகுத்தறிவு கொடுக்கப்படல. ஓகேவா? அப்படி வாழ்றதுனால என்ன தப்புன்னு நீங்க கேட்கலாம். அப்படி வாழ்ந்தீங்கன்னா ஒரு நேரம் சரியா இருந்தாலும் ஒரு நேரம் தப்பா போயிடும். உதாரணத்துக்கு எத்தனை பேர் ஷாக் அடிச்சு செத்து போயிருக்காங்க, அதை பத்தின நாலேஜே இல்லாம போய் இறந்து போயிடுறாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, அதுல என்ன இருக்குன்னு நான் தெரிஞ்சுப்பேன் அறிவை வச்சு, கடவுள் எனக்கு சொல்லித்தர தேவையில்லமா. இவன் என்ன செய்வான், இது ஒரு இப்போ ஒரு பாம்பு இருக்குன்னு வச்சுங்க, அந்த பாம்பு விஷப்பாம்பா என்னாண்டே தெரியாது. அப்ப எப்படி கண்டுபிடிப்போம்? அறிவை வச்சு கண்டுபிடி முடியாது. அதை நீ அணுகுன பிறகுதான் அது என்னாண்டு உனக்கு தெரியும். உதாரணத்துக்கு அது கொத்துன பிறகுதான் விஷம் இருக்கா இல்லையான்னு உனக்கு தெரியும். ஆனா அது அல்லாஹ் என்ன சொல்றான், அது முன்கூட்டியே உனக்கு சொல்லிடுறான், இது விஷம் உள்ள பாம்பு, விஷம் இல்லாத பாம்புன்னு சொல்லிட்டான்டா. அதை நீ அணுகிறதுக்கு முன்னாடியே அந்த விஷயம் உனக்கு கிடைச்சிடும். உதாரணத்துக்கு ஒரு விஷயத்த அந்த உலகத்துல அணுகி கிடைக்கும். அதாவது ஒரு விஷயத்த அந்த உலகத்துல வந்து சைக்கிள் ஓட்டிட்டு போறோம், கீழே உளுந்து அது அனுபவமா கத்துக்கிறோம். ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, கீழே உழுவாமலே அந்த உளுந்த அனுபவத்தை நம்ம கத்துப்போம். உதாரணத்துக்கு பாட்டிமாலாம் சொல்லுவாங்க, வேகமா போவ கீழே உளுந்து அடிபட்டுருவ அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா புரிஞ்சுங்க, இந்த உலகத்துல ஒண்ணு அனுபவப்பட்டு கத்துக்கலாம், இல்ல அனுபவப்படாமலே நம்ம யாராச்சும் நம்மளுக்கு போதனைகள் சொல்றது மூலமா கத்துக்கலாம். ஓகேவா? ரெண்டு விஷயத்துல வரும். சரி, இப்ப உதாரணத்துக்கு இப்ப நம்ம வந்து இந்த அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், பூமியில இருக்க அனைத்தையும் நான் உங்களுக்காக படைச்சேங்கிறான். இன்னொன்னு என்ன சொல்றான், நன்மை தீமையை பிரித்தறிக்கக்கூடிய அந்த குர்ஆனை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இன்னொரு இடத்துல என்ன சொல்றான், இந்த பூமியில நீங்க இல்ல யாரு சிறந்தவர் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் உங்களை படைச்சிருக்கேன் அப்படின்னு நல்லா சொல்றான். ஓகேவா? அதாவது நீ நல்லது சரியா கெட்டது சரியாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் வந்து படைச்சிருக்கிறேன் உங்களை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றான். சரியா? வந்து மனிதனோட பர்பஸே அதான். உதாரணத்துக்கு நம்ம ஒரு சில விஷயங்களை படைக்கிறோம். உதாரணத்துக்கு ஒரு குப்பை தொட்டி செய்யறோம், எதுக்கு? குப்பை போறதுக்காக. பைக்கு உருவாக்குறோம், எதுக்கு? வண்டியில போறதுக்காக. செல்போனை உருவாக்குறோம், எதுக்கு? பேசுறதுக்காக. அப்போ நம்ம படைக்கக்கூடிய பொருளுக்கு நம்ம தான் பர்பஸ் கொடுக்குறோம். ஓகேவா? அதே மாதிரி நம்மளை யார் படைச்சாங்களோ அவங்க தான் நமக்கு என்ன பர்பஸ்ங்கிறத சொல்ல முடியும். ஓகேவா? நம்ம ஒரு விஷயத்த படைக்கிறோம், அது என்னத்துக்காகன்னு சொல்றோம். இது என்னத்துக்கு? நம்ம ஒரு போனை படைக்கிறோம் பேசுறதுக்கு. ஒரு கத்தி உருவாக்குறோம், எதுக்கு? வாழைப்பழத்தை அறிகிறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு. ஓகேவா? அப்ப யார் ஒரு விஷயத்த உருவாக்குறாங்களோ அதோட படைப்பாளன் தான் அதோட பர்பஸ் என்னன்னு சொல்ல முடியும். கத்தியை உருவாக்குன நம்ம கத்தி வெட்டுறதுக்கு தான் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேவா? அதே மாதிரி நம்மளை யார் உருவாக்குனாங்களோ அவங்க தான் நம்மளோட பர்பஸ் என்னன்னு சொல்ல முடியும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்க நன்மை தீமையை வந்து செய்றீங்க, எப்படி வாழ்றீங்கன்னு பாக்குறதுக்காகத்தான் உங்களை படைச்சிருக்கப்பா அப்படின்னு சொல்றான். ஓகேவா? நல்லா ஏனோ தானே விட்டுல, நல்லா புரிஞ்சுங்க. நம்மள பகுத்தறிவாளியா படைச்சிருக்கான். ரெண்டாவது நம்மளை சுத்தி இருக்கிற எல்லா பொருட்களை பத்தி ஞானத்தையும் கொடுத்துருக்கான். மூணாவது அவனோட போதனைகளும் நம்மளுக்கு இருக்கு. ஓகேவா? எல்லாமே நம்மளுக்கு சப்போர்ட்டா தான் நம்ம வச்சிருக்கான். அல்ல நம்ம கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக. ஓகேவா? சரி, இந்த உலகத்துல நன்மை தீமை எப்படி நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நம்மளை சுத்தி இருக்கிற பொருட்களை வச்சுதான் இந்த உலகத்துல நன்மை தீமையே நடக்கும். ஐ மீன் நன்மை தீமையை நம்ம செய்ய முடியும். உதாரணத்துக்கு இப்போ வந்து ஒரு நன்மை நம்ம எப்படி செய்யறோம்னு வச்சுங்களேன், காசுங்கிற ஒரு பொருள் இருக்குன்னு எதிரில் வந்து வாங்குறதுக்கு ஒரு மனிதர் அப்படிங்கிற ஒரு பொருள் வேணும். உதாரணத்துக்கு அவனே ஒரு ஆப்ஜெக்ட்னு வச்சுப்போம், நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாமே ஒரு பொருள்னு வச்சுப்போம். ஓகேவா? இப்போ நான் நன்மை செய்யணும், என்னப்பா செய்யறது? தான தர்மம் வச்சுப்போம். தான தர்மம் நல்ல விஷயம் தானே. அப்ப தான தர்மம் செய்யற நல்ல விஷயத்துக்கு காசுங்கிற ஒரு பொருள் தேவை, எதிரில் வாங்குறதுக்கு ஒரு மனிதன் அப்படிங்கிற ஒருத்தரும் தேவை. அப்பதான் நான் நல்லதே செய்ய முடியும். சரி,
இப்ப கெட்டது எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தனை மண்டையில கட்டை எடுத்து அடிச்சிடறோன்னு வச்சுங்க. உதாரணத்துக்கு நான் ஒருத்தனுக்கு தீங்கு செய்யறதுக்கு கட்டைங்கிற ஒரு பொருள் வேணும், அதை அடி வாங்குறதுக்கு மனுஷன் அப்படிங்கிற ஒரு ஆள் வேணும். உங்களுக்கு புரியுதா? நல்லா பாருங்க, நம்ம செய்யக்கூடிய நன்மை தீமை எல்லாமே நம்மளை சுத்தி இருக்கிற பொருட்களை வச்சுதான் செய்ய முடியும். தானம் தர்மம் செய்யறேன், நல்ல விஷயம். என் கையில காசு இருக்கு, காசுன்னு ஒரு பொருள் இருக்குன்னு அதை வாங்குறதுக்கு மனுஷன் அப்படின்னு ஒரு ஆள் இருக்கணும். அப்பதான் நான் கொடுக்கும்போது நன்மை அப்படிங்கிற அந்த செயல் வரும். இதே நான் தீமை எப்படி செய்ய முடியும்? கையில கட்டை இருக்கு, ஒரு மனுஷர் கட்டை எடுத்து ஒரே அடி மண்டையில, ஓகேவா? அப்ப அது தீமையா போயிடுது. நல்லா பார்த்துங்க, நம்ம நன்மை தீமை செய்யறதுக்கு நம்மளை சுத்தி இருக்கிற பொருட்களை வச்சுதான் செய்ய முடியும். உங்களை கொண்டு போய் ஒரு விண்வெளியில கொண்டு போய் விட்டுறேன்னு வச்சுங்களேன், உங்களால நன்மை தீமை எதுவுமே செய்ய முடியாது. ஏன்டா உங்களை சுத்தி எந்த பொருட்களுமே கிடையாதுங்க, நீங்க மட்டும் தான் இருக்கிறீங்க. அதான் விண்வெளியில உங்களால நல்லது செய்ய முடியுமா? தான தர்மம் செய்ய முடியுமா? அன்னதானம் செய்ய முடியுமா? ஒருத்தனை காசு கொடுத்து உதவி செய்ய முடியுமா? ஒருத்தவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்க முடியுமா? ஏன்டா உங்களை சுத்தி இந்த எந்த ஆப்ஜெக்ட்டுமே இல்லை, தண்ணி இல்லை, காசு இல்லை, சாப்பாடு இல்லை, எந்த ஆப்ஜெக்ட்டுமே உங்களை சுத்தி இல்லை. அப்போ உங்களால நன்மை செய்ய முடியாது விண்வெளியில. அதே மாதிரி தீமை, ஒருத்தனை அடிக்கிறது, மிதிக்கிறது, கட்டையால அடிக்கிறது, ஒருத்தனை துன்பம் பண்றது, ஒருத்தனை போட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தீமை விண்வெளியில உங்களால செய்ய முடியாது. ஏன்டா விண்வெளியில உங்களை சுத்தி எந்த பொருட்களுமே கிடையாது, ஓகேவா? அப்போ இந்த பூமியில உங்களை சுத்தி நிறைய பொருட்கள் இருக்கு, ஓகேவா? அப்ப நம்ம செய்யக்கூடிய நன்மை தீமை எல்லாமே நம்மளை சுத்தி இருக்க பொருட்களை சார்ந்துதான் இருக்கு. பொருட்கள் இருந்தாதான் செய்ய முடியும், ஓகேவா? அதே மாதிரி அல்லாஹ் வந்து ஆதம் நபியை படைச்சு இந்த பூமியில கொடுத்துருக்கான். உன் பகுத்தறிவோட தான் உன்னை படைச்சிருக்கிறேன், நீ உன் இஷ்டத்துக்கு வாழ்ந்துக்கப்பான்னு அல்லாஹ் சொல்லல. அங்க என்ன சொல்றான்? எல்லா பொருட்களை பத்தியும் கத்துக் கொடுக்குறான். ஏன்டா அல்லாஹ்க்கு தெரியும் அந்த மனிதனோட வாழ்க்கை முழுக்க முழுக்க அவனை சுத்தி இருக்கிற அந்த பொருட்களை வச்சுதான் அவன் நல்லவனாவும் கெட்டவனாவும் வாழ முடியும். அதனால நம்மளை சுத்தி அவனை சுத்தி இருக்கிற எல்லா பொருட்களை பத்தியும் அவனுக்கு நம்ம சொல்லி கொடுத்துருவோம். அவனை பகுத்தறிவே இருந்தாலும் அதை வச்சு அவனால வாழ முடியாது. ஒரு நேரம் நல்ல விஷயத்த எடுத்துக்கிட்டாலும் கெட்ட விஷயத்த எடுத்துக்கிட்டு, அந்த அறிவை வச்சு கெட்ட விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் அவன் இறந்து போயிடலாம். அப்படிங்கிறதுக்காக தான் அல்லாஹ் என்ன செய்யறான்? அவருக்கு பகுத்தறிவும் கொடுத்து சுத்தி நீயே போய் தெரிஞ்சுக்காதப்பா அப்படின்னு சொல்லிட்டு தன்னை சுத்தி இருக்கிற எல்லா பொருட்களை பத்தியும் அல்லாஹ் கத்துக் கொடுத்துட்டான். நீயே போய் தெரிஞ்சுக்க வேணாம் ஒன்னொன்னுத்துல என்ன இருக்குண்டு, நானே உனக்கு முன்கூட்டியால சொல்லிவிடும். அல்லாஹ் தன்னை சுத்தி இருக்கிற பொருட்களை பத்தி எல்லாத்தையுமே அதை நம்பி சொல்லி கொடுத்துட்றான், ஓகேவா? அப்போ புரியுதா? சில பேர் அறிவாளிகள் என்ன சொல்லுவாங்க, நான் அறிவை வச்சு கத்துக்கிறேன் அப்படிம்பாங்க. நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. இப்போ ஒரு கரண்ட் இருக்கு, அது என்னாண்டே தெரியல, அது நல்லதா கெட்டதானே தெரியல. நான் இருக்கிறேன் சின்ன பிள்ளை, ஒரு 10 வயசு, அதை போய் அது என்ன இருக்குன்னு நானே தெரிஞ்சுக்கிறதுக்காக போய் தொடுறேன். அதுல கரண்ட் வரலன்னா பரவாயில்ல, நான் தப்பிச்சேன். கரண்ட் வந்துச்சுன்னா நான் செத்து போயிடுவேன். அப்ப எனக்கு என் அறிவை நம்பினதுனால நான் அங்க செத்து போயிட்டேன். அது எனக்கு சொல்லி கொடுக்கணும். ஆனா இதுவே எனக்கு முன்னாடி ஒரு ஆள், அனுபவம் பெற்ற ஆளு இந்த மாதிரி இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், அவர் நம்மளுக்கு சொல்லி கொடுப்பாரு, இதை தொடாதப்பா, அப்படி ஷாக் அடிச்சிரும், சுவிட்சியை போட்டு செஞ்சா செத்து போயிடுவாரு, சுவிட்சு போடாம இருந்தா ஷாக்கு வராதுன்னு. அப்ப இந்த விஷயத்தை, கரண்ட்ங்கிற இந்த விஷயத்த அணுகிறதுக்கு முன்னாடியே வேற ஒரு ஆள் மூலமா நான் கத்துக்கிட்டேன். உங்களுக்கு புரியுதா? அப்ப இது நம்மளுக்கு நல்லது தானே. அப்ப இதுல என்ன தெரியுது? ஒவ்வொரு விஷயத்த இந்த உலகத்துல நம்மளே அணுகி தெரிஞ்சுக்கிறத விட ஏற்கனவே ஒரு ஆளு சொல்லி கொடுத்து அதை தெரிஞ்சுக்கிறதா நமக்கு சேஃப்டி. ஏன்டா எல்லாத்திலையும் நல்லது இருக்கும், நம்ம அணுகக்கூடிய எல்லா விஷயத்தையும் நல்லது இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது, ஓகேவா? அப்ப கேட்கலாம், அப்ப அந்த மனுஷனுக்கு யார் சொல்லி கொடுத்தா, அந்த மனுஷனுக்கு யார் சொல்லி கொடுத்தா? அப்படியே கடைசியில் அல்லாஹ் தான் இருப்பான். ரெண்டா அல்லாஹ் தான் ஆதம் நபிக்கும் அவருடைய மனைவிக்கும் ஒரு சில விஷயத்த சொல்லி கொடுக்குறான். டோட்டல் எல்லா விஷயத்தையும் நல்லது கிடையாது எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறான். அப்புறம் அவங்க குழந்தை பெற்றுக்கிறாங்க. அந்த ஆதம் நபியும் அவங்க ஒய்ஃபும் வந்து தன்னை சுற்றி இருக்க குழந்தைகளுக்கு எல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்க. அவங்க நிறைய பேர் குழந்தை பெற்றுக்கிறாங்க, அவங்க நிறைய பேர் சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ கடவுள் ஆரம்பம் முதல் ஆணுக்கும் பெண்ணுக்கும் எந்த ஒரு நாலேஜை கற்றுக்கொள்ள, அந்த நாலேஜ் தான் நீ உலகம் பூரா பரவி அது டெவலப் ஆகி வந்துகிட்டு இருக்கு. ஸோ அப்போ இதுல என்ன தெரியுது? நம்ம ஒரு விஷயத்த படைக்கிறோம், நம்ம படைச்ச விஷயத்துக்கு நம்ம தான் பர்பஸ் கொடுக்க முடியும். அதே மாதிரி நம்மள யார் படைச்சானோ அவன் தான் நம்மளுக்கு பர்பஸ் கொடுக்க முடியும். அவன் எல்லாம் வந்து நம்மளை வந்து நல்லவனை கெட்டவனா வாழ்றதுக்காக தான் நம்மளை படைச்சிருக்காங்கிறான். ரெண்டாவது, நம்ம அறிவாளியாவே இருந்தாலும் இந்த உலகத்துல நம்ம இஷ்டத்துக்கு வாழ முடியாது. நம்மளுக்கு யாராச்சும் நம்ம படைச்சவன் தான் நம்மளுக்கு போதனைகளை கொடுக்கணும், ஓகேவா? நல்லது கெட்டது எல்லாமே நம்மளை சுத்தி இருக்கிற பொருட்களை வச்சுதான் நம்மளால செய்ய முடியும். அப்ப நம்மளை சுத்தி இருக்கிற பொருட்களை எல்லாத்தையுமே அல்லாஹ் தான் படைச்சான், நம்மளே அல்லாஹ் தான் படைச்சான். அப்போ நம்மளை சுத்தி இருக்கிற எல்லா பொருட்களை பத்தியும் எப்படி வச்சு இந்த உலகத்துல வாழுன்னு அப்படிங்கிற நல்லது கெட்டது நிறைந்த ஒரு வாழ்க்கை முறைய அல்லாஹ் தான் நம்மளுக்கு சொல்ல முடியும். டைரக்டா நம்ம அல்லாவோட இதை வந்து புறக்கணிச்சுட்டு நம்ம இந்த உலகத்துல ஒவ்வொரு பொருளையும் அணுகணும்னா சில இதுல நன்மையும் சில இதுல தீமை இருந்தாலும் அது நம்மளை பாதிச்சிடும். ஆனா அல்லாஹ் சொல்றான், என்னிடமிருந்து நேர்வழி வரும், அது பின்பற்றுபவர்களுக்கு எந்த துக்கமும் இல்லை துயரமும் இல்லைங்கிறான் குர்ஆன்ல எல்லாம் சொல்றான். அப்போ அல்லாவோட பேச்சை கேட்டா நம்ம தப்பிச்சுப்போம், சரியா? அப்ப கேட்பான், அப்ப பகுத்தறிவு எதுக்கு அப்படின்னா, பகுத்தறிவு எதுக்குன்னா அல்லாஹ் சொல்றது ஏத்துக்கிறதுக்கும் நிராகரிக்கிறதுக்கும் தான் அல்லாஹ் நம்மளுக்கு சோதனையா கொடுக்கப்பட்டது. அதுக்கு தான் பகுத்தறிவு கொடுக்கப்படுது. தவிர யாரோ ஒரு இதுக்கு முன்னாடி உள்ள இமாம் கூட யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, நான் கேள்விப்பட்டுருவேன். பகுத்தறிவு எதுக்குன்னா அல்லாவோட ஹலால் ஹராமை தேர்ந்தெடுத்து வாழ்றதுக்கு மட்டும்தான் அப்படின்ட்டு.
ஆனால் நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நம்மளோட வாழ்க்கையை நம்மளே நம்ம பகுத்தறிவு கொண்டு உருவாக்கிட்டு வாழ முடியும் நம்ம தப்பாக நினச்சிக்கிறோம். இது தவறான விஷயம். பகுத்தறிவு அல்லாவோட பேச்சை ஏற்றுக்கிறதுக்கும் நிராகரிக்கிறதுக்கும் மட்டும்தான். அல்லாவோட ஹலால் ஹராம இது பண்ணி வாழ்றதுக்கு மட்டும்தான். அல்லாவோட பேச்சு கேட்கறதுக்கு நிராகரிக்கிறதுக்கு இதுக்கு மட்டும் தான் அல்லா நம்ம பகுத்தறிவு கொடுத்துருக்கானே தவிர, அல்லா சொல்ற ஹலால் ஹராம பேணி வாழ்றதுக்கு தான் நமக்கு அறிவு அல்லா கொடுத்துருக்கானே தவிர நம்மளோட வாழ்க்கையை நம்மளே உருவாக்கி வாழ்றதுக்காக கிடையாது. ஏன்னா நம்மளே உருவாக்கிக்கல, அல்லா தான் நம்மளை உருவாக்கி இருக்கான். அதனால அல்லா தான் நம்மளோட நோக்கம் என்னங்கிறத சொல்ல முடியும். ஏன்னா நம்ம எந்த பொருளை படைச்சாலும் அந்த பொருளுக்கு நம்ம தான் என்ன நோக்கங்கிறது ஃபிக்ஸ் பண்றோம். அப்போ அல்லா நம்மளை படைச்சிருக்கான். அப்போ அல்லா தான் நம்மளோட வாழ்க்கை என்னத்துக்குன்னு சொல்லியிருக்கிறான், நோக்கத்தை சொல்லியிருக்கிறான். நல்லவனை கெட்டவனை வாழணுங்கிறதுக்காக. நல்லவனை கெட்டவனை எப்போ வாழ முடியும், நம்மளை சுற்றி இருக்கிற பொருட்களை வச்சு தான் வாழ முடியும். அப்போ நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா பொருட்களையும் அல்லா படைச்சிருக்கிறான். அப்போ நம்மளே அதை அணுகி பார்க்காம அல்லா சொல்ற போதனைப்படி கேட்டு நல்லபடியாக வாழ்ந்தோம்னா இந்த உலகத்தில் அல்லாட இது கொண்டு எந்த பிரச்சனையும் அடிபடாமல் நம்ம தப்பிச்சிருவோம் இன்ஷா அல்லா. சரியா? அப்போ நம்ம நல்லபடியாக அந்த உலகத்தில் வாழ்ந்து மறுமையில் வெற்றி பெறணும்னு அல்லாஹ் துவா செஞ்சு நேர் வழிபட்டுருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா புரிஞ்சுங்க, நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா பொருட்களையும் வச்சு தான் நம்மளோட ஒட்டுமொத்த வாழ்க்கையும் இருக்குது. நம்மளை சுற்றி இருக்கிற பொருட்களை வச்சு தான் நன்மை தீமை நம்ம செய்ய முடியும். அப்போ நம்ம இஷ்டத்துக்கு நம்ம சுற்றி இருக்கிற எந்த பொருட்களையும் அணுகி நம்ம வாழ தேவையில்லை. நம்மளையும் நம்மளை சுற்றி இருக்கிற பொருட்களையும் படைச்ச அல்லாஹ் நம்மளுக்கான வாழ்க்கை முறையை சொல்லிட்டான். அப்போ அவன் பேச்சை கேட்டு இந்த உலகத்தை நம்ம நல்லபடியாக வாழணும். ஓகேவா? அப்போ தான் நம்மள அடிபட மாட்டோமே தவிர என் அறிவை வச்சு நான் எல்லாத்தையும் அணுகிக்கிறேன்ட்டு போய் நம்ம நாசமாக போயிடக்கூடாது. ஓகேவா? எத்தனை பேர் சொல்லியிருப்பான் சிகரெட் குடிக்கிறது கெட்டதுன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துடுறேன், என்ன தான் நடக்குது நான் பார்த்துறேன்னு சிகரெட் குடிச்சு கடைசியில் அவன் துன்பத்துக்கு ஆளாயிடுறான். தேவையா? உன்னை யாரும் அணுகி பார்க்க சொன்னது? அல்லாஹ் ஆல்ரெடி அங்கே தடுத்துட்டான். அல்லா பேச்சை கேட்காம நீ உன் அறிவு பேச்சை கேட்டு இறங்கி ஏன் நீ நாசமா போன? இதுக்காக சொல்ல போறது தான். இன்ஷா அல்லாஹ் நம்ம தொடர்ந்து பேசுவோம். துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.